இன்னைக்கு நம்ம வந்திருக்க கடை பேர் பார்த்தீங்கன்னா ஓஷன் ஸ்டோர் அண்ட் ட்ரேடர்ஸ் அப்படின்ற ஒரு ஷாப் தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஜிபிக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டில் ஒரு 100 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது. ஈசிஆரில் ஈஞ்சம் பக்கத்தில் இருக்க ஒரு ஷாப் தான் இந்த கடை. ஸோ பக்கத்தில் வந்து அஜ்வான் டேட்ஸும் இருக்குது. ஸோ இந்த கடையில் வந்து நான் என்ன ட்ரை பண்ணேன், ஷவர்மா ட்ரை பண்ணலான்னு போனேன். பிகாஸ் இந்த மாதிரி அன்னைக்குன்னு பார்த்து எங்கேயுமே எனக்கு ஷவர்மா கிடைக்கல. நானும் சுற்றி அலைஞ்சேனே தவிர வேறு அலைஞ்சு தெரிஞ்சேனே தவிர எனக்கு எங்கேயுமே ஷவர்மா அப்படின்ற ஒரு மேட்ரு கிடைக்கவே இல்லை. ஸோ கடைசியாக நான் ஒரு கடையில் போய் ஷவர்மா வாங்க அப்படின்னு அவங்களும் சரிப்பா தம்பி ஷவர்மா தரேன் அப்படின்னாங்க. எவ்வளோன்னு கேட்டால் 60 ரூபான்னாங்க. சரி 60 ருபீஸ்க்கு ஒர்த்தாக இருக்கணுமே அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவங்க சிக்கனை வந்து ஹல்வா மாதிரி லைக் அவ்வளோ பொடியே நறுக்கி அப்படியே கொடுத்தாங்க. வாயில் வச்சு கடிக்கும் போது அப்படியே லைக் லிட்ரலி மெல்ட் ஆச்சுன்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஷவர்மா நிறைய வெஜ்ஜஸ்லாம் போட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு மேலே கொஞ்சம் ஐஸ்கிரீம் மாதிரி மைனஸ் வச்சு கொடுத்தாங்க. ஸோ இந்த கடை உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். மறக்காமல் இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கடையை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.